அனைத்து பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் குடும்பங்களை சேர்ந்த அத்தனை பேருக்கும் அன்னையை நம்புவோருக்கும் நம்பாதவருக்கும் கூட அன்னையினுடைய பரிபூர்ணமான அருள் கடாட்சம் கிட்ட வேண்டும். நம்முடைய சதீஷ் கோட்டி அவர்கள் என்னுடைய நினைவுக்கு தெரிந்து 40 ஆண்டுகளுக்கு மேலாக நம்முடைய சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்காக அனைத்து நிகழ்ச்சிகளையும் கலந்து கொண்டு அனைவருக்காகவும் பிரார்த்தனை செய்திருக்கின்றார். அவருடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கின்றார். அவருடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும். அன்னையினுடைய அருளில் அவருடைய குடும்பத்தை சேர்ந்த இருக்க வேண்டும். நான் ஆரம்பத்தில் சொன்னது போல இந்த ஆலயத்திலே வந்து அன்னையை தரிசிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்காமல் அனைவருக்கும் கூட அன்னையினுடைய அருள்